இந்த நாளிலே மிஷனரி தியானத்தை நாம் ஆரம்பிக்க போகிறோம். இந்த நாளில நம்மோடு கூட தேவனுடைய செய்தியை கொடுப்பதற்காக அருள் திரு பொன்ராஜ் ஜேக்கப் ஐயா அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். சந்தால் மக்கள் மத்தியிலே ஜார்க்கண்டிலே அவர்களுடைய இளமை பருவத்தை ஆண்டவருக்காக கழித்தவர்கள். அதுபோல சகோதரி ஜெயந்தி பொன்ராஜ் பல தாளந்துகளை ஆண்டவரிடத்திலிருந்து பெற்று ஆண்டவருக்காக உபயோகப்படுத்தி கொண்டிருக்கிற அருமையான சகோதரி நம்மோடு கூட இணைந்திருக்கிறார்கள். நாம் ஜெபித்து இந்த நாளின் தியானத்தை நாம் தொடங்குவோம். நாம் இருக்கிற இடங்களிலே கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். சேனைகளின் கர்த்தாவே, நாங்கள் உண்மை துதிக்கிறோம், உண்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் எங்களுக்கு பாராட்டின இந்த மேன்மைக்காக நாங்கள் உண்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலே இந்த இணையதளத்தின் மூலமாக நாங்கள் இருக்கிற இடங்களில் இருந்து கூடி ஆண்டவரே மிஷனரிகளுடைய வாழ்க்கையை குறித்து கேட்க, எங்களுடைய தேசத்திற்காக ஜெபிக்க நீர் கொடுத்த இந்த நல்ல தருணத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் ஆண்டவரே கேட்கிற செய்திகள், நாங்கள் ஜெபிக்கிறவர்கள் ஒவ்வொன்றும் ஆண்டவரே எங்களுக்கு ஆசீர்வாதமாக எங்களுடைய ராஜ்யத்தை கட்டுவதாக அமையட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆரம்பம் முதல் நிறைவு வரை உங்களுடைய நிறைவான பிரசனத்தை எங்களுக்கு தாரும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையான நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். தொடர்ந்து நம்முடைய ரவீந்திரன் டி சகோதரன் அவர்கள் குடும்பமாக ஒரு பாடலை பாடுவார்கள். நாம் அவர்களோடு கூட இணைந்து நாம் பாடுவோம். ரவி அண்ணா கேக்குறீங்களா? ரவி அண்ணா கேக்குதா? ரவி அண்ணா கேக்குதா? ஹலோ, ரவி அண்ணா ஆரம்பிங்க அண்ணா, அந்த மைக்கை எடுத்து விடுங்க அண்ணா. சரி, ரெண்டு போன் வச்சிருக்கீங்க, ஒரு போனை கட் பண்ணுங்கண்ணே, இன்னொரு போனை கட் பண்ணுங்க. கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க. கட் பண்ணாச்சு. எது கரெக்டா இருக்கு அதை மட்டும் வைங்கண்ணே. ஒரு ரெண்டு போன் ஆன் பண்ணிருக்கீங்க. அதான் நான் ஆஃப் பண்ண முடிய மாட்டேங்குது. இயேசுவே உம் பாதம் பணிகிறேன், இயேசுவே உம் பாதம் பணிகிறேன், இயேசுவே உம் பாதம் பணிகிறேன். ஒப்பற்ற அன்பினாலே எம்பரா என்னையும் நீர், ஒப்பற்ற அன்பினாலே எம்பரா என்னையும் நீர், விண்மகிமை
உம்மகனாக்கவே தீமைகள் நீக்கவே விண்மகிமை வேறுத்தீர். அல்லேலூயா ஆமென். அல்லேலூயா. இயேசுவே உம் பாதம் பணிகிறேன். இயேசுவே உம் பாதம் பணிகிறேன். இயேசுவே உம் பாதம் பணிகிறேன். அன்பேனும் நாளிதன்னில் மூழ்கி நான் இன்று மண்ணில். அன்பேனும் நாளிதன்னில் மூழ்கி நான் இன்று மண்ணில். துன்பம் குறைந்தோனா இன்பம் நிறைந்தோனா வாழ்கின்றேன் ஆனந்தமாய். அல்லேலூயா ஆமென். அல்லேலூயா. இயேசுவே உம் பாதம் பணிகிறேன். இயேசுவே உம் பாதம் பணிகிறேன். இயேசுவே உம் பாதம் பணிகிறேன். நான் இனி என்றும் நாதா உந்தனின் சொந்தமானேன். நான் இனி என்றும் நாதா உந்தனின் சொந்தமானேன். என்னை இவ்வன்பின் உறவை வெட்டென்றோம் என்றும் பிரிந்திடாதே. அல்லேலூயா ஆமென். அல்லேலூயா. இயேசுவே உம் பாதம் பணிகிறேன். இயேசுவே உம் பாதம் பணிகிறேன். இயேசுவே உம் பாதம் பணிகிறேன். மானங்கள் வெந்துருகும் தாரகங்கள் மறையும். மானங்கள் வெந்துருகும் தாரகங்கள் மறையும். அன்றும் நான் இயேசுவின் அன்பின் கரங்களில் ஆனந்தமாயிருப்பேன். அல்லேலூயா ஆமென். அல்லேலூயா. இயேசுவே உம் பாதம் பணிகிறேன். இயேசுவே உம் பாதம் பணிகிறேன். இயேசுவே உம் பாதம் பணிகிறேன். தொடர்ந்து நாம் வேத வசனங்களை வாசிக்க கேட்போம். சகோதரன் சதீஷ் தாமஸ் அவர்கள் வேத வசனங்களை வாசிப்பார். அண்ணே மூர்த்தி ஜாயின் ஆகலையோ? இல்ல இல்ல. சதீஷ் ஜாயின் ஆகலையோ? இல்ல இல்ல. சரி, அப்படின்னா நானே வாசிடுறேன். இந்த நாளில் வாசிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி மத்தேயு எழுதின நற்செய்தி நூல், அதனுடைய 6வது அதிகாரம்
6வது வசனம். மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் 6வது அதிகாரம் 6வது வசனம். நீயோ ஜெபம் பண்ணும் போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பதிலளிப்பார். அடுத்த வசனம் மத்தேயு 7வது அதிகாரம் அதனுடைய 7வது வசனம். கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். தேடுங்கள், அப்பொழுது கண்டடைவீர்கள். தட்டுங்கள், அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும். அடுத்த வசனம் மத்தேயு 8வது அதிகாரம் அதனுடைய 8வது வசனம். 100க்கு அதிபதி பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல. ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்றான். வாசிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பாகம் வாசித்தாயிற்று. இப்பொழுது ரெவரண்ட் பொன்ராஜ், ஜேக்கப் பொன்ராஜ் அண்ணன் அவர்கள் ஆண்டவருடைய செய்தியை நம்மோடு கூட பகிர்ந்து கொள்வார்கள். பொன்ராஜ் அண்ணனுடைய மைக் ஆன் பண்ணி விடுங்க. பொன்ராஜ் அண்ணனுடைய மைக் ஆன் பண்ணி விடுங்க. லைன் கட் ஆயிடுச்சு போலண்ணே. நம்முடைய இணையத்துல ஒரு சின்ன பிரச்சனை இருக்கிறதுனால தயவு செய்து ஒரு நிமிடம் நாம் ஜெபத்தோடு காத்திருப்போம். ஐயா பொன்ராஜ் ஐயா அவர்கள் சாலமன் அண்ணன் கனெக்ட் பண்ணி சாலமன் அண்ணன் மூலமாக நம்மோடு கூட அவர்கள் பேசுவார்கள். இல்ல, இதே நம்பர்ல நீங்க பேசுங்க அண்ணே. ஒரே நிமிஷம் இருங்க, நான் சொல்றேன். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நான் சொல்றேன். அதே நம்பர்ல பேசினா ஸ்பீக்கர்ல போட்டு நீங்க கனெக்ட் பண்றேனே. இந்த கனெக்ட் ஆகுது பாருங்க, உங்க இதுல கான்ஃபரன்ஸ்ல கனெக்ட் ஆகுது. சாலமன் கான்ஃபரன்ஸ்ல கனெக்ட் ஆகுது. ஆமா, ஹலோ அண்ணா, கேக்குதா? ஓகே, நீங்க அந்த ஃபீல்ட பத்தி ஏதாவது ரிப்போர்ட் உங்களுக்கு ஐடியா இருந்தா அதை பத்தி ஷேர் பண்ணுங்க. அப்படியே பேசுங்க. பேசுங்க. அந்த மைக் எடுத்து அந்த போன் எடுத்து அம்மாவோட போன்.
ஜெபித்தார். எரிக்கோ கோட்டை சிலர் விழுந்தது. அநேக அற்புதங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையிலும் நாம் எல்லாரும் இந்த சென்ற வழியிலே இணைந்திருக்கின்றோம். தேவன் நம்முடைய வாக்கு தத்துவங்களை நம்முடைய மத்தியிலே அமர்ந்திருக்கின்றார். கிறிஸ்துவுக்கு அருமையானவர்களே, நேரம் எப்படின்னா அப்படின்னா எப்படி ஏன் போனை எப்படி கட் பண்றது? ஓகே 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 அண்ணே பண்றது நீங்க அப்படியே அந்த லைன்லயே இருங்க. ஒரு கால் வரும், அதை அட்டெண்ட் பண்ணி அப்படியே பேசுங்க. உங்கள் மத்தியிலே ஜெபத்தை பற்றி 3 விதமான காரியங்களை நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். ஒன்று மத்தேயு 6:6. இங்கே அந்தரங்க ஜெபத்தை பற்றி இயேசு கிறிஸ்து தெளிவாக சொல்கின்றார். சீக்ரெட் பிரேயர். சீக்ரெட் பிரேயர் ஒவ்வொரு விசுவாசியும், ஒவ்வொரு ஜெபிக்கிற சகோதரரும் சகோதரியும், அல்லது ஒவ்வொரு மிஸ்டரியும் போதகரும், அல்லது ஒவ்வொரு தலைவனும் இந்த அந்தரங்க ஜெபத்தை தன் வாழ்விலே அபியாசப்படுத்த வேண்டியது மிக அவசியமா இருக்கின்றது. பொதுவாக வெளியே திருச்சபையிலோ அல்லது கூட்டங்களிலோ பொதுவாக நின்று ஜெபிக்க அநேக பேர் விரும்புவார்கள். ஆனால் அந்தரங்கத்திலே ஒரு சிலர் தான் அவர்கள் பாசோடு ஜெபிக்க விரும்புகிறார்கள். ஆனால் தேவன் என்ன எதிர்பார்க்கின்றார்? நாம் அந்தரங்கத்தில் ஜெபிக்க வேண்டும் என்பது சீக்ரெட் பிரேயர். We have to pray in secret place. இதை இயேசுவானவர் அதிகமாக நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறார். முதலாவது காரியம், நாம் அந்தரங்கத்தில் ஜெபிக்க வேண்டும். கிறிஸ்துக்கள் அருமையானவர்களே, நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழுவிலே கடந்த 42 ஆண்டுகள் நாங்கள் வட இந்தியாவிலே தேவனுடைய கனமான பணியை செய்து வருகின்றோம். பீகாரில் 10 வருடங்கள், இன்னும் ஜார்க்கண்டில் 25 வருடங்கள், உத்தரப்பிரதேசத்திலே 7 வருடங்கள், இப்படியாக 42 வருடங்களை நாங்கள் இந்த ஊருக்கு இருந்து வருகின்றோம். நாங்கள் பீகாரிலே இருக்கும் பொழுது ஒரு சம்பவம் நடந்தது. அதாவது ஆண்டவர் அந்தரங்க ஜெபத்திற்கு எவ்வாறு பதில் கொடுக்கிறார் என்பதை உங்கள் மத்தியில் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். நாங்கள் 6 டிஸ்ட்ரிக்ட்க்கு முஜப்பூர் என்ற இடத்தில் இருந்து சிவா என்ற இடத்திற்கு பஸ்ஸில் ஏறி பிரயாணம் பண்ணி கொண்டிருந்தோம். நேரம் கரடுமுரடான ரோடு, கிட்டத்தட்ட 7 மணி நேரம் நாங்கள் பிரயாணம் பண்ணலாம். அது ஒரு குளிர்காலம். எனவே பாதை ஆக 5 பேர் பஸ்ஸின் உள்ளே ஏறிவிட்டார்கள். பயங்கரமான கூட்டம். பஸ்ஸின் உள்ளே ஏற முடியவில்லை. இருந்தால் உயரமாக இருப்பதனால் உள்ளே நிற்க முடியாது. எனவே பஸ்ஸின் மேலே அதிகம் கிட்டத்தட்ட 65 பேர் உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்களோடு சேர்ந்து நான் உட்கார்ந்து விட்டேன். பஸ் சென்று கொண்டிருந்தது.
நபரிடத்தில் ஆண்டவர் பேசினார். அந்த நபர் சபையை எடுத்து என்னையும் அவர் செஞ்சிக் கொண்டார். என்னால் தாங்கி கொள்ள முடிந்தது. நான் என்ன சொல்கிறேன், தேவன் அந்த ரங்கத்தில் ஜெபிக்கிற ஜெபத்தை கேட்கிற தேவன். கிறிஸ்துவ அருமையானவர்களே, நீங்கள் ஜெப வீரர்களாக வீராங்கனைகளாக நீங்கள் கூடி வந்திருக்கிறீர்கள். நீங்கள் அந்தரங்கத்தில் செய்கிற ஜெபத்திற்கு தேவன் வெளியரங்கமாக இன்னும் நம்முடைய அழிக்கிறார், அழிப்பார் என்று சொல்கிறேன். இரண்டாவது காரியம் மத்தேயு 7:7 சீக்ரெட் பிரேயர். முதலாவது பார்த்தோம் மத்தேயு 6:6 சீக்ரெட் பிரேயர். இரண்டாவது மத்தேயு 7:7 சீக்ரெட் பிரேயர், நேர்த்தியான ஜெபம். நேர்த்தியான ஜெபம். இந்த நேர்த்தியான ஜெபத்தை பற்றி பார்க்கும் பொழுது 3 விதமான முக்கியமான காரியங்கள் இங்கு மறைந்து இருக்கிறது. கிரேக்க மொழியிலே இவ்வாறு சொல்கிறார்கள். அதாவது நாம் ஜெபிக்கும் போது ஜெபித்து முடித்து விடக்கூடாது, ஜெபித்து கொண்டே இருக்க வேண்டுமா? நாம் எந்த காரியத்திற்காக ஜெபிக்கிறோமோ அந்த காரியம் நிறைவேறும் வரை நாம் ஜெபித்துக் கொண்டே இருக்க வேண்டுமா? கிறிஸ்துவர்களே, இந்த பகுதியிலே 3 காரியங்கள் அடைபெறுகிறது. கேளுங்கள், கொடுக்கப்படும்; தட்டுங்கள், திறக்கப்படும்; தேடுங்கள், கண்டறிவீர்கள். இது மிகப்பெரிய ஒரு சத்தியம். இந்த சத்தியத்தை நீங்கள் நானும் செய்யும் பொழுது தேவன் நமக்கு பதில் அளிக்கிறார். ஒரு முறை நாங்கள் வடபீகாரிலே இந்த பீகார் மக்கள் மத்தியில் பணி செய்து கொண்டிருந்தோம். எங்களை பார்ப்பதற்காக பணித்தரம் விஜயம் செய்வதற்காக 1984 ஆண்டு மறைந்து போன நமது பேட்ரிக் ஜாஸ்வான் அவர்கள் தேடி வந்தார்கள். எங்களுக்கு லெட்டர் போட்டிருக்கிறார்கள், எங்களுக்கு கிடைக்கவில்லை. அந்த காலத்திலே போன் வசதி கிடையாது. அவர் கஷ்டப்பட்டு படித்து வந்து விட்டார். நாங்களோ மாட்டு வண்டியை வாடகைக்கு பிடித்து சுவிசேஷ பங்குகள், இன்னும் ப்ராஜெக்ட், இன்னும் பிலிம் காட்டுவதற்காக எல்லா சாதனங்களோடு, இன்னும் பைபிள், இன்னும் பண்டிகையோடு நாங்கள் மாட்டு வண்டியில் ஏறி கிராமத்தில் சென்று விட்டோம். ஒவ்வொரு கிராமமாக அங்கு சென்று அங்கு தங்கி அங்கு ஊழியர் செய்துவிட்டு அது கிராமத்துக்கு செல்வோம். இவ்வாறு நாம என்னுடைய ஊழியத்தை செய்து கொண்டிருந்தோம். அந்த வேளையிலே அட்டம் வந்து விட்டார்கள். ஆனால் வந்து பார்த்திருக்கிறார்கள், எங்களை காண முடியவில்லை. பக்கத்தில் விசாரித்திருக்கிறார்கள். அவர்கள் கேட்டு எங்களை கேட்டு ஒரு கிராமத்துக்கு சென்றார்கள். அங்கு நாங்கள் கிடைக்கவில்லை. நாங்கள் அடுத்த கிராமத்துக்கு சென்று விட்டோம். இப்படியாக 2 நாட்கள் எங்களை தேடி கடைசியாக அவர்கள் கண்டடைந்தார்கள். எனவே வேதம் சொல்கிறது, தேடுங்கள், சந்தேகமே இல்லை. கிறிஸ்துவுக்கு அறியாமலே இந்த நேர்த்தியான ஜெபத்தை நாம் செய்யும் பொழுது when we pray like this sincere prayer, God ready to answer our prayer. ஆண்டவர் நம்முடைய ஜெபத்திற்கு பதில் கொடுக்க ஆயத்தமா இருக்கிறார். இது நாம் கிறிஸ்துவுக்கு அறியாமலே 2 காரியத்தை பார்த்தோம். ஒன்று மத்தேயு 6:6 அந்தரங்க ஜெபம், சீக்ரெட் பிரேயர். மத்தேயு 7:7 நேர்த்தியான ஜெபம், இது சின்சியர் பிரேயர். அடுத்து மத்தேயு 8:8 இது ஒரு முக்கியமான இடம். இங்கு மாதிரியான ஜெபத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கின்றது. அதாவது மாதிரியான ஜெபம். முதலாவது அந்தரங்க ஜெபம், இரண்டாவது நேர்த்தியான ஜெபம், மூன்றாவது மாதிரியான ஜெபம். இங்கு நூற்றுக்கதிபதி அநேக அதிகாரங்களை படைத்த ஒரு நபர் தன்னுடைய வேலைக்காரன் பெருமாவதற்காக இயேசு கிறிஸ்துவிடத்தில் அந்த கப்பர்நகூம் பட்டணத்தில் வந்து அவர் வேண்டுகின்றார். ஆகவே என்னுடைய வேலைக்காரன் சுகமாகிறார், அவருக்கு சுகங்களை வேண்டுகின்றார். ஆனால் மிகப்பெரிய அதிகாரி இவரது தாழ்மையோடு கேட்கும் பொழுது இயேசு ஆச்சரியப்படுகிறார். அவருடைய விசுவாசத்தை பார்த்து அவர் சொல்கிறார், நான் உங்கள் வீட்டுக்கு வந்து சுகப்பட்டேன் என்று சொன்னார். ஆனால் நடந்தது என்ன? சொல்கிறார், என் வீட்டிற்கு நீங்கள் வருவதற்கு நான் தகுதி கிடையாது. மிகப்பெரிய ஒரு வார்த்தை. இதை வசனத்தை படிக்கும்போது என்னுடைய உள்ளம் கர்த்தருக்கு மிகவும் மகிழ்ச்சி அடைகிறது. இப்படிப்பட்ட தாழ்மையான குணங்களை நீங்களும் நானும் அணிந்திருக்கும் பொழுது அல்லது கருத்திருக்கும் போது இதன் மூலம் பெரிய ஆசீர்வாதம் கிடைக்கும். இது 2 காரியங்களை நாம் பார்க்கின்றோம். இந்த மலை பிரசங்கத்திலே 6ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்திலே சிறிய விசுவாசத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. ஜெபமும் விசுவாசமும் ஒன்றை ஒன்று சார்ந்தது. ஜெபம் இல்லாமல் விசுவாசம் இல்லை,
விசுவாசம் இல்லாமல் ஜெபம் இல்லை. ஆனால் இந்த 100 அதிபதியின் விசுவாசத்திற்கு தேவன் பதில் கொடுக்கின்றார். எனவே அவர் சொல்கின்றார், இந்த மலை பிரசங்கத்திலே 6:30 பறவைகளை பாருங்கள் என்று சொல்கிறார். அற்பமான விசுவாசிகளே, பூக்களை பாருங்கள் என்று சொல்கிறார், புல்களை பாருங்கள் என்று சொல்கிறார். ஆனால் 8வது அதிகாரம் 8, 9, 10 அவர் சொல்கின்றார், இந்த போடப்பட்டிருக்கின்றது. அதே போன்று மத்தேயு 15ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தில் சொல்கின்றார். கிறிஸ்துக்கள் அருமையானவர்களே, நாம் விசுவாசத்தோடு ஜெபிக்கும் போது நம் ஜெபத்தை தேவன் கேட்கிறார். மனைவியும் முதல் மிஷனரியாக எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் அர்ப்பணித்தோம். பீகாரிலே அங்கு சந்தானத்தின் மத்தியிலே அங்கு 7 வருடங்கள், இன்னமும் ஜார்க்கண்டிலே 25 வருடங்கள் நாங்கள் சாதிக்கின்றோம். என்னுடைய ஊழியத்தை விசுவாசத்திலே ஆரம்பித்தோம். தேவன் வரம் பண்ணினார். நாங்கள் சுந்தர்பால் என்ற இடத்திலே ஒரு கிராமம், 1994ஆம் ஆண்டு ஒரு சிறு திசை, ஒரு போட்ட வீடு, ஒரே ஒரு ரூம், ஒரு வராண்டா. அங்கு குடிப்பதற்கு தண்ணி கிடையாது. அங்கே அதாவது பாத்ரூம் போவதற்கு அங்கே குடிப்பதற்கு அறைகளும் கிடையாது. டாய்லெட் போவதற்கு அங்கே வசதியும் கிடையாது. பாத்ரூம் தான் செல்ல வேண்டும். அங்கும் இதே பேட்டைக்காரன் எங்களை சந்திப்பதற்கு வந்திருந்தார். எங்களை சந்தித்த முதல் நண்பு சுவிசேஷ ஜெப தலைவர் பேட்ரிக் யேசுவானன் அந்த குடிசைகளே, ஏனென்றால் எங்கள் வராண்டாவிலே என் மனைவி அருமையாக ஒரு அடுப்பை செய்து அந்த விறகு அடுப்பால் சமைத்திருப்பார்கள். அந்த காலத்திலே ஜாஸ்டாவே அந்த சொந்தப்பாடி காலத்தில் கிடையாது. ஆனால் வந்தார், எங்களோடு செலவழித்தார், ஜெபத்திலே செலவழித்தார், அநேக ஆலோசனை கொடுத்தார். தூங்கும்போது அவர் அந்த அடுப்பாக்கரையிலே பக்கத்திலே ஒரு பாயிலே படுத்திருந்தார். நாங்கள் அடுத்த பாயிலே பக்கத்திலே படுத்திருந்தோம். வேற எந்த வசதி கிடையாது. அதனால் காலையில் எழுந்து அப்படி டாய்லெட் எங்கிருந்து கேட்டார். அதன் பாய்க்கு தான் செல்ல வேண்டும் என்று அண்ணன் கையிலே ஒரு சென்னை கொடுத்து தண்ணியை கொடுத்து அவங்களை நாங்கள் அவர்கள் காட்சிக்கு சென்று வந்தார்கள். அண்ணனை அதிகமாக நாங்கள் இந்த நேரத்திலே மிஸ் பண்ணுவோம். நான் சென்னையில் இருந்தால் நான் அங்கு ஒரு மிகப்பெரிய சாட்சி அனுபவித்து சொல்லியிருந்தேன். ஏன்னா நான் அண்ணன் வந்து எங்களை விசிட் பண்ணது மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். நான் இதை சொல்கிறேன், ஜனத்தினால் விசுவாசத்தினால் ஆசீர்வதிக்க தேவன் ஆசீர்வதிக்க ஆரம்பிக்கிறார். அது மட்டுமல்ல, கிராமமாக மக்கள் ஆண்டவரை சொந்த விஷயமாக ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்தார்கள். இன்று 1,25,000 பேர் இயேசுவை தங்கள் சொந்த ரட்சியராக ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவுக்காக அவர்கள் பணியாற்றி வருகிறார்கள். அவர்கள் ஜெபத்திலும் விசுவாச வாழ்க்கையிலும் தீவிரமாக இருக்கிறார்கள். அந்தரங்க ஜெபத்திலும், நேர்த்தியான ஜெபத்திலும், இன்னும் மாதிரியான ஜெபத்திலும் கிறிஸ்துக்கள் அருமையானவர்களே, எங்களுக்காக ஜெபித்தீர்கள் இன்னும் தேவன் பெரிய காரியங்களை செய்வார். அடுத்து என்ன இன்னும் சுருக்கமாக சொல்லி முடிக்க ஆசைப்படுகிறேன். இவ்வாறு நான் ஜெபிப்பதனால் நடக்கிற காரியம் என்ன? அது மிகப்பெரிய அற்புதம், மிகப்பெரிய அற்புதம். 52 நேரம் மலேரியாவால் பாதிக்கப்பட்டோம். மரணத்திற்கும் எங்களுக்கும் 1 அடி தூரம் தான் இருந்தது. தேவன் எங்களை மரணத்தில் இருந்து காப்பாற்றினார். உங்களுக்கு அநேகம் ஜெபிகள் ஜெபத்திலே மூலம் தேவன் எங்களுக்கு சேவை அளித்தார், விடுதலை அளித்தார். அவருக்கு கொடாது செலுத்துகிறோம். அது மட்டுமல்ல, நாங்கள் கட்டின முதல் திருச்சபையை பிரதிஷ்டை பண்ணுவதற்கு இன்னும் பேட்டரிகள் வந்திருந்தார்கள். தேவனுக்கு நாம் கைவிக நான் சொல்கின்றேன். இன்று அந்த ஜார்க்கண்ட் மாநிலத்திலே 200க்கும் மேற்பட்ட திருச்சபைகளை நாங்கள் 40 மிஷனரி குடும்பங்கள், 150 சுதேசி மிஷனரி சேர்ந்து அங்கு ஸ்தாபித்திருக்கிறோம். கிறிஸ்துக்கள் அறிஞர்களே, உங்களை கூர்ந்த ஜெபிக்கிற ஜெபத்தின் வல்லமை வேலை. எனவே இந்த வேலையிலே உங்களுக்கு நாங்கள் வேண்டிக் கொள்வது என்னவென்றால், நீங்கள் எங்களுக்காக ஜெபியுங்கள். இன்னும் அநேக விஷயங்களை எடுக்க வேண்டும், அநேக விசுவாசிகளை கொடுக்க வேண்டும், அநேக திருச்சபைகளை ஸ்தாபிக்க வேண்டும். இந்த கொரோனா நாட்களில் நாங்கள் செய்த ஒரு காரியம் என்ன தெரியுமா? கொரோனா டைம் ஜான்சியிலும் அதிகமாக இருக்கிறது. நாங்கள் வெளியே செல்லவில்லை. என்னுடைய 42 வருட மிஷனரி வருட அனுபவங்களை நாங்கள் இப்பொழுது எழுதி குறித்து விடுவோம். தேவனுக்கு மகிமையாக கிறிஸ்தவர்களே, உங்களுக்காக
பல தடைகளுக்கு மத்தியிலே இந்த நாளிலே நாம் அருளுரைகளை கேட்க ஆண்டவர் நமக்கு கிருபை செய்தார். தொடர்ந்தும் திரு அரவிந்த் குடும்பத்தினர் ஒரு பாடலை பாடுவார்கள். நாம் அவர்களோடு சேர்ந்து நாமும் பாடுவோம். அழகாய் நிற்கும் யார் இவர்கள், திரளாய் நிற்கும் யார் இவர்கள், சேனை தலைவராம் இயேசுவின் போர்த்தலத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள், அழகாய் நிற்கும் யார் இவர்கள். ஒரு தாளந்தோ 2 தாளந்தோ 5 தாளந்தோ உபயோகித்தார், சிறிதானதோ பெரிதானதோ பெற்ற பணி செய்து முடித்தோர் அழகாய் நிற்கும் யார் இவர்கள், திரளாய் நிற்கும் யார் இவர்கள், சேனை தலைவராம் இயேசுவின் போர்த்தலத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள், அழகாய் நிற்கும் யார் இவர்கள். காடு மேடு கடந்து சென்று கர்த்தரன்பை பகிர்ந்தவர்கள், உயர்வினிலும் தாழ்வினிலும் ஊக்கமாக ஜெபித்தவர்கள், அழகாய் நிற்கும் யார் இவர்கள், திரளாய் நிற்கும் யார் இவர்கள், சேனை தலைவராம் இயேசுவின் போர்த்தலத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள், அழகாய் நிற்கும் யார் இவர்கள். தனிமையிலும் வறுமையிலும் லாசரு போன்று நின்றவர்கள், யாசித்தாலும் போஷித்தாலும் விசுவாசத்தை காத்தவர்கள், அழகாய் நிற்கும் யார் இவர்கள், திரளாய் நிற்கும் யார் இவர்கள், சேனை தலைவராம் இயேசுவின் போர்த்தலத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள், அழகாய் நிற்கும் யார் இவர்கள். ஒன்றே ஒன்று என் வாஞ்சையாம், அழகாய் நிற்போர் வரிசையில் நான் ஓர் நாளினில் நின்றிடவும், இயேசு தேவா அருள் புரியும், அழகாய் நிற்கும் யார் இவர்கள், திரளாய் நிற்கும் யார் இவர்கள், சேனை தலைவராம் இயேசுவின் போர்த்தலத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள், அழகாய் நிற்கும் யார் இவர்கள். தொடர்ந்து நம்மோடு கூட தங்களுடைய அனுபவங்களை பங்கிட்டு மன்றாட்டு ஜெபத்தை நடத்துவதற்காக சகோதரி ஜெயந்தி பொன்ராஜ் அவர்களை நான் அழைக்கிறேன்.
சாலமன் அவங்க போன்ல கனெக்ட் பண்ணிருங்கண்ணே. சாலமன் அவங்க போன்ல கனெக்ட் பண்ணிருங்க. கால் பண்ணிட்டு இருக்கேன், என்கேஜா இருக்கு போன். நான் பேசுறேன். ஹலோ, ஸ்பீக்கர் போன்ல போட்டுட்டு அவங்கள்ட்ட சொல்லிருங்கண்ணா, அவங்கள்ட்ட சொல்லுங்க. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்களோடு கூட சில காரியங்களை ஜெபத்துக்காக சொல்ல ஆசைப்படுகிறேன். ஜெபத்தை பற்றி இப்ப நாம் கேட்டோம். தூரத்திற்கும் சமீபத்திற்கும் தேவனாகிய கர்த்தர் நாம் கேரளத்துல இருந்து ஜெபித்தாலும் உத்தரப்பிரதேசத்துல இருந்து ஜெபித்தாலும் அவர் நம்ம மத்தியில் இருந்து கேட்பதற்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம். இப்போது சில காரியங்களை உங்க மத்தியிலே நான் சொல்ல இருக்கிறேன். மிக சில நிமிடங்கள் மாத்திரமே நாம் ஜெபிக்க இருக்கிறோம். ஆகையினாலே நான் சொல்ல நீங்கள் இருக்கிற இடங்களிலே கண்களை மூடி இதயத்தை கதவுக்கு நேராக திருப்பி ஆண்டவரே இந்த காரியத்துக்காக என்று சொல்லி என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்க உங்களை நான் அன்போடு கேட்கிறேன். முதலாவதாக ஜான்சியிலே, உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ஜான்சியிலே இருக்கக்கூடிய ட்ரைனிங் சென்டருக்காக ஜெபிப்போம். FMPBN ட்ரைனிங் சென்டருக்காக ஜெபிப்போம். அந்த ட்ரைனிங் சென்டருக்கு முன்னால உள்ள தெருவரை COVID-19 இருக்கிறது. ஆனால் இதுவரை ட்ரைனிங் சென்டர்ல உள்ள ஒரு பிள்ளைகளுக்கு கூட பிரச்சனை இல்லாதபடி அழகாய் ஆண்டவர் பாதுகாத்தார். தொடர்ந்து ஜெபிக்க வேண்டும். அந்த கிருமி உள்ள போய்விடக் கூடாது. ஆண்டவரே, இந்த இரத்தத்தால நீ நிரப்பி பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளும் என்று சொல்லி ஜெபிப்போமா? எல்லாரும் அவங்க இடத்துல உட்கார்ந்து ஒன்று போல ஒரே மனதோடு கூட ஜெபிக்கணும். தனித்தனியாக ஜெபிக்க வேண்டாம். Together we pray. எல்லாரும் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, அந்த ட்ரைனிங் சென்டருக்குள்ள இந்த கோவிட் போக கூடாது, இந்த 22 பிள்ளைகள் மேலேயும் ஒரு ரத்தத்தை தெளிக்கிறேன் என்று சொல்லி ஜெபிப்போம். கர்த்தர் செய்வார். எல்லாரும் ஜெபிப்போம். இந்த கிருமி பிள்ளைகளை தாக்க கூடாது என்று சொல்லி நாம் ஜெபித்து ஆண்டவருக்கு நன்றியோடு கூட பிள்ளைகளை ஒப்பு கொடுப்போம் ஆண்டவருடைய கரத்திலே. அடுத்த ஒரு விஷயத்துக்காக ஜெபிப்போமா? உத்தரப்பிரதேசத்திலே ஆக்ரா என்கிற இடத்திலே அதிகமாய் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆக்ரா மெடிக்கல் காலேஜிலே இடம் இல்லாமல் ஜான்சி மெடிக்கல் காலேஜிலே கொண்டு வந்து COVID-19 பேஷண்ட்ஸை அட்மிட் செய்கிறார்கள். ஆகையினாலே நாங்கள் இருக்கிற இடம் சிவப்பு மண்டலமாக கருதப்பட்டிருக்கிறது. கடவுள் அவருடைய கரத்தை நீட்டி இந்த வாதையை நிறுத்தும்படியாக எல்லாரும் ஜெபிக்கலாம். ஒரே மனதோடு கூட ஜெபிப்போம். ஆண்டவரே, ஆக்ராவுக்கு, கான்பூருக்கு, ஜான்சிக்கு இறங்கும் என்று சொல்லி ஜெபிப்போம். விசுவாசத்தோடு கூட, நம்பிக்கையோடு கூட அந்தரங்கத்தில் நம்ம ஜெபிக்கும் போது சாமி பெரிய காரியத்தை செய்ய போகிறார். ஜெபிப்போம். இந்த 3 இடத்தின் பெயர்களை சொல்லி ஜெபிப்போம். எல்லாரும் ஜெபிக்கலாம். அவங்க இடத்துல உட்கார்ந்து ஆண்டவரே, ஆக்ராவுக்கு இறங்கும், கான்பூருக்கு இறங்கும், ஜான்சிக்கு இறங்கும் என்று சொல்லி ஜெபிப்போமாக. அடுத்த ஒரு காரியத்துக்காக ஜெபிப்போமா? அவர்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய மருத்துவர்களுக்காக, செவிலியர்களுக்காக, தூய்மை பணியாளர்களுக்காக ஜெபிப்போம். நம்முடைய கேரளத்தை போல, தமிழ்நாட்டை போல அவர்களுக்கு போதுமான வசதிகள் செய்து கொடுக்கப்படவில்லை. அதன் மத்தியிலும் உழைக்கும் அந்த மக்களை, அவர்களுடைய கையின் பிரயாசங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிப்போமா? எல்லாரும் ஜெபிப்போம். ஆண்டவரே, அவங்களுக்கு போதுமான வசதி செய்யப்படாத சூழலிலே இவ்வளவு நாள் நீ இன்னும் காத்துக்கொள்ளும் என்று சொல்லி ஜெபிப்போம். எல்லாரும் ஒருமித்த மனதோடு கூட ஜெபிப்போமாக. அடுத்த ஒரு காரியத்துக்காக ஜெபிப்போமா? மத்திய பிரதேசத்திலே, மகாராஷ்டிராவிலே, விசேஷமாக பாம்பே, புனே பட்டணங்களிலே சமூக பரவல் என்கிற ஒரு நிலையிலே அநேகர் பாதிக்கப்பட்டிருப்பதாக நாம் அறிகிறோம். அரசு ஆஸ்பத்திரிகள் எல்லாம் நிரம்பி வழிந்து ஒவ்வொரு பெட்டிலே 3 பேர் 2 பேர் விதமாகவும் தரையிலே அநேகர் படுக்க வைக்கப்பட்டிருக்கிற நிலையிலே கர்த்தருடைய தயவுள்ள கரம் அவர்களுக்கு நேராய் நீட்டப்படும்படியாக ஜெபிப்போமா? எல்லாரும் ஜெபிக்கலாம். சமூக பரவலை நிறுத்துங்க இயேசு சுவாமின்னு சொல்லி கேட்போம். ஏழை ஜனங்க, மத்திய பிரதேசல அநேக ஆதிவாசி மக்கள் மருத்துவ வசதி இல்லாத சூழலிலே ஆண்டவர் அவங்களுக்கு இறங்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிப்போமாக. அடுத்த ஒரு விஷயத்துக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். எங்களுடைய மகன்
மத்திய பிரதேசத்திலே சத்தர்பூர் என்கிற இடத்திலே மிஷன் ஆஸ்பத்திரியிலே பிசிஷியன் கன்சல்டன்டாக இருக்கிறார். அங்கு வரக்கூடிய துணியாளிகளுக்கு வைத்தியம் செய்யும் போது அவரும் அவருடைய டீம் மெம்பர்ஸும் பாதிக்கப்பட்டு போய்விடாதபடி கர்த்தர் இவ்வளவு நாள் காத்தது போல தொடர்ந்து காக்க வேண்டும் என்று சொல்லி, அவருடைய பேர் டாக்டர் லெஸ்லி பொன்ராஜ், அவருக்காக அவருடைய டீம் மெம்பர்ஸுக்காக ஒரே மனதோடு கூட ஜெபிப்போமாக. எல்லாரும் இருந்திருந்த இடத்திலேயே இருந்து ஜெபிப்போமாக. அடுத்த ஒரு விஷயத்துக்காக ஜெபிப்போமா? ஜார்க்கண்டிலே கர்த்தர் ஈவாய் நமக்கு தந்த விசுவாச பிள்ளைகளை ஆண்டவருக்கு முன்பாக நினைப்போம். லட்சம் லட்சமான மக்கள், அநேகருக்கு விழிப்புணர்வு இல்லை என்று சொல்லி நாங்கள் தொலைபேசி மூலம் அறிந்தோம். அநேகருக்கு அந்த நோயினுடைய தாக்கம் என்ன என்பதை புரிந்து கொள்ள திறனேற்றவர்களாக இருப்பதாக அறிந்தோம். ஜெபிப்போமா? வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத அந்த மக்களை கர்த்தர் கிருபையாய் பாதுகாத்து எந்த விதத்திலும் அந்த ஏழை மக்களை இந்த நோய் அண்டாதபடிக்கு காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஜெபிப்போமாக. எல்லாரும் ஜெபிப்போம். இன்னும் சில நிமிடங்கள் மாத்திரம் நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தொடர்ந்து ஜெபிப்போமாக. இன்னும் ஒரு காரியத்துக்காக நாம் ஜெபிப்போம். உத்தரப்பிரதேசத்திலே நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற எல்லா விசுவாசிகளையும் இதுவரை ஒரு கிருமி கூட தொட்டு விடாதபடி கர்த்தர் தன்னுடைய செட்டையின் வரைவில் வைத்திருக்கிறார். நன்றி சொல்வோமாக. ஒரு விசுவாசி கூட, ஒரு மிஷினரி கூட பாதிக்காதபடி, ஒரு நேட்டிவ் மிஷினரி சுதேச ஊழியன் பாதிக்கப்பட்டு போகாதபடி ஆண்டவர் அழகாய் பாதுகாத்து வருகிறாரே. ஆண்டவருக்கு நன்றி சொல்வோமா? எகிப்தியருக்கும் கோசே நாட்டிலே இருந்தவர்களுக்கு வித்தியாசத்தை காட்டிய கர்த்தர் இவர்களை அழகாய் நடத்தி வருகிறாரே. ஆனால் மற்றவர்களுடைய வாழ்க்கையும் ஆண்டவருக்கு முன்பாக பிரீதியாய் இருப்பதினாலே மற்றவர்களும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஜெபிப்போமாக. எல்லாரும் ஒரே மனதோடு ஜெபிப்போம். ஊழியம் செய்கிறவர்களுக்கும் ஊழியம் செய்யாதவர்களுக்கும், நீதிமான்களுக்கும் துன்மார்க்கருக்கும் வித்தியாசத்தை காட்டுகிற கர்த்தர் இவர்கள் மேல் இரக்கம் காண்பித்து ஒரு பெரிய வித்தியாசத்தை காட்டும்படியாக எல்லாரும் ஜெபிப்போமாக. ஒரு காரியத்திற்காக ஜெபிப்போமா? பல மாதங்களாக வெளியிலே போய் உழைக்க முடியாத மிஷினரிகள் இந்த நேரத்தை ஆவிக்குரிய வாழ்விலும் சரீர வாழ்விலும் உள்ளான மனுஷனே வல்லமையாய் பயணப்படும்படியாக தங்களை தாங்களே கர்த்தருக்குள் ஆழப்படுத்திக் கொள்ளும்படியாக எல்லா மிஷினரிமாருக்காக ஜெபியுங்கள். தேவையில்லாத காரியங்கள் மாட்டி விடாதபடி, தேவையில்லாத விஷயங்களிலே நேரங்களை செலவு பண்ணி விடாதபடி உள்ளான மனுஷனிலே வல்லமையாய் பலப்பட எல்லா மிஷினரிமாருக்காக, அவர்களுடைய மனைவிமாருக்காக, பிள்ளைகளுக்காக, கர்த்தர் கொடுத்த விசுவாசிகளுக்காக, சுதேச ஊழியர்களுக்காக, சபைகளுக்காக ஜெபிப்போம்மா. ஒரு காரியத்திற்காக நாம் ஜெபித்து முடிக்க போகிறோம். பயங்கரமான வெயில் 47 டிகிரி வரை போய்விட்டது. இந்த அனல் காற்றிலே, வெப்ப காற்றிலே மக்கள் பாதிக்கப்பட்டு போகாதபடி கர்த்தர் குளிர்ந்த மேகங்களை அவ்வப்போது அனுப்பி பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிப்போமா. பொதுவாக வெப்ப காற்று அடிக்கும் போது வாந்தி, பேதி, மூக்கிலிருந்து வாயிலிருந்து ரத்தம் வந்து மறித்து போவது உண்டு. கர்த்தர் கிருபையாய் இறங்கி கால சூழ்நிலைகளை மாற்றி கொடுக்கும்படியாக நாம் எல்லோரும் ஜெபிப்போமா. நாம் கேட்ட எல்லா காரியங்களையும் ஆண்டோடைய கரத்திலே விட்டு விடுவோம். அந்தரங்கத்திலே கிடைக்கும்படி விடாப்பிடியாக ஒரு மாதிரியான ஜெபம் செய்ய ஆண்டவர் நமக்கு உதவி செய்யட்டும். உங்களை எல்லாருக்காக நான் ஜெபிக்க ஆசைப்படுகிறேன். 2 வரியிலே. அன்புள்ள இயேசு சுவாமி, தூரத்திற்கும் சமீபத்திற்கும் நீர் தேவன் அல்லவா? கேரளத்திலே பாலக்காட்டிலே இருந்து ஜெபிக்கிற அருமையான போதகர் ஐயா, அருமையான விசுவாசிகள், உண்மை நேசிக்கிற, உண்மை கனப்படுத்துகிற அருமையான சோதரிமார் எல்லாரையும் கையிலே நான் தாழ்த்தி தருகிறேன் சுவாமி. மது பிள்ளைகள் அந்தந்த இடத்திலே ஏறெடுத்த எல்லா ஜெபத்தையும் நீர் கேட்டு விட்டதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. நீர் கேட்டு விட்டதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து அந்த நேரங்களிலே நீர் பதில் கொடுத்து உங்களுடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்.
ஜெபித்த எல்லாரையும் பிதா குமாரன் பசுதாவிய நாமத்திலே ஆசீர்வதிக்கிறேன். ராஜனை ஆசீர்வதிக்கிறேன். உமது பிள்ளைகள் வெளியே போகும்போதும் வரும்போதும் உம்முடைய திவ்ய பிரசனத்திலே செட்டையின் இழையிலே இருக்கும்படியாக தொடர்ந்து நீர் காத்துக் கொள்வீராக. இயேசுவின் மூலம் மிகுந்த தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. ஆமீன். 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 நாம் யாவரும் தொடர்ந்து இயேசு கற்பித்த ஜெபத்தை நாம் சேர்ந்து சொல்லுவோம். சகோதரி ஹேமலதா அவர்கள் பரமண்டல ஜெபத்திலே நம்மை நடத்துவார்கள். அதை தொடர்ந்து நம்முடைய போதக பிதா அவர்கள் ஆசீர்வாதத்தை வழங்கி அறிவிப்புகளை நமக்கு சொல்லுவார்கள். கர்த்தருடைய ஜெபத்தை எல்லோரும் சேர்ந்து சொல்லுவோமாக. பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. அன்றென்றுள்ள எங்கள் அப்பத்தை எங்களுக்கு இன்று தாரும். எங்களுக்கு விரோதமாய் குற்றம் செய்கிறவர்களுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் குற்றங்களை எங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனைக்குள் பிரவேசிக்க பண்ணாமல் தீமை நின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யம் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உடையவைகளே. ஆமேன். ஆசீர்வாதம் நம்முடைய ஆண்டவராகிய இயேசுவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கியம் சிநேகம் நம் அனைவரோடும், குறிப்பாக அருமையான மிஷனரி அன்பு மக்களோடும் அவருடைய பணிகளோடும் வாழ்வோடும் எல்லா காரியங்களோடும் மீண்டும் மீண்டும் சதா நாட்களிலும் நிலைத்திருப்பதாக. ஆண்டவர்களோடு பராக சமாதானத்துடைய சிலர் கடவோம். அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலும் கூடி வந்து விதமாக ஆராதிக்க கர்த்தர் பாராட்டின அன்புக்காக நம் ஆண்டவருக்கு துதி ஸ்தோத்திரங்களை எடுப்போம். கடந்த அருமையான மிஷனரி அன்பு பிள்ளைகளை வாழ்த்துகின்றேன். நம்முடைய திருச்சியின் சார்பாக அன்பு மக்கள் தொடர்ந்து நல்ல ஊழியங்களை செய்ய கர்த்தர் வேண்டிய எல்லா ஒத்தாசையும் கொடுப்பாராக. அருமையான ரெவரண்ட் ஜேக்கப் பொன்ராஜ், அருமையானவருடைய துணைவியார் சகோதரி ஜெயந்தி பொன்ராஜ் அவர்கள் இருக்கிற இடம் ஜான்சி, யூபியில் இருக்கிறார்கள். ஊழியங்களை நினைவுறுந்து ஜெபத்திலே தாங்கும்படி உங்களை அன்போடு நினைப்பட்டுள்ளேன். அன்பு மக்களை வாழ்த்துகின்றேன். நன்றி சொல்லி தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஸ் யூஷுவல் நாளைய தினத்தில் நம்முடைய ஓய்வு நாள் ஆராதனை சரியாக 9 மணிக்கு ஆன்லைனில் நாம் அனைவரும் கூடி வருவோம். சிறப்பு செய்தியாளர் நாளை தினத்தில் ரெவரண்ட் ஏ சுகன்ராஜ், CSI MA நகர் பாஸ்டேட், ரெட் ஹில்ஸ், சென்னையிலிருந்து வருகை தருள்ளார்கள். ஜெபத்தோடு அனைவரும் கூடி வருவோம். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி.